என்னடா திருப்பி மழை ஆரம்பிச்சிருச்சு. சரி ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு வீட்ல கேட்கும்போது, இந்த ஸ்வீட் அப்பமும் அண்ட் காரம் அப்பமும் பண்ணி குடுத்தாங்க. இது ஸ்வீட்ல வந்துட்டு வெல்லம் அண்ட் வாழைப்பழம்லாம் போட்டு பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கார அப்பம். இதில் வந்து நாங்கள் சின்ன சின்னதா போட்டுட்டோம். ஸோ இது வந்துட்டு எப்படின்னா வந்து தாளித்து போட்டு குடுப்பாங்க. காலைல வச்ச சட்னியோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அவ்வளோ யம்மியாக இருந்துச்சு சீரியஸ்லி. சரி இந்த ஸ்நாக்ஸ் வீடியோ வந்து நான் எடுக்கலான்னு இருக்கும்போது கரண்ட்டு போயிட்டே இருந்துச்சு. ஸோ நான் எடுக்க முடியல. பட் மற்றபடி நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து நான் போடுவேன். ஆனால் இந்த ஸ்வீட் அப்பம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சீரியஸ்லி எங்கள் வீட்டில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஈவினிங்கே நான் 3 காலி பண்ணதுனால எனக்கு நைட்டு டின்னரே வேணாம்னு சொல்லிட்டேன். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். உங்கள் ஈவினிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.